எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மூலிகையை வச்சு தாங்க ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். வானிலை மாற்றத்தினால எல்லாருக்கும் வீட்டில் சளி, அதனால் தூதுவளை தேடி நான் நடந்து போயிட்டுருக்கேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி தூதுவளையெல்லாம் நிறைய வளர்ந்துருக்கும். ஸோ அதெல்லாம் போய் பறிச்சுட்டு வரலான்ட்டு கவரும் கத்திரிக்கோளும் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இந்த தூதுவளை இலையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா குச்சி ஃபுல்லாக முள்ளாகவே இருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வீடியோவில். குச்சியில் மட்டும் இல்லைங்க, இலையிலையும் அங்கங்கே முள் இருக்கும். அதனால் கத்திரிக்கோள் வச்சு கட் பண்ணுங்கள், இல்லைனா கையில் குத்திடும். இந்த இலை வந்து சமையலுக்கு பத்தாது. அதனால் கணவரை வந்து வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு நான் இன்னும் கொஞ்சம் தள்ளி போய் இலையை பறிக்க போயிட்டேன். ஒரு இலையாக கட் பண்ணிட்டு இருந்தால் ரொம்ப லேட் ஆகிற மாதிரி இருந்தது. முடிஞ்ச அளவுக்கு குச்சோடு கட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பாத்திரத்தை மாற்றி குச்சிலேருந்து வெறும் இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். மறுபடியும் சொல்கிறேங்க, இலையிலையும் முள் இருக்கும். அதனால் கத்திரிக்கோள் யூஸ் பண்ணி கட் பண்ணியிருக்கலாம். மறந்து போய் நீங்கள் இலையை கிள்ளும் போது முள் குத்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் நேச்சுரோபதி, யோகா, அக்குபஞ்சர் இதெல்லாம் முடிச்சிருக்கேன். அதனால் இனிமேல் நம்ம வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நான் சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மூலிகையாகட்டும், இல்லைனா வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சின்ன சின்ன நோய்களுக்கெல்லாம் வந்து எந்த மாதிரி மருந்துகளை எடுத்துக்கலாம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். குச்சிலேருந்து வெறும் இலையை மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேங்க. இப்போ ஒரு வானல் வச்சு அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா கடுகு, ஒரு 4-5 பல் பூண்டை வந்து தோலோடு தட்டி சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி இஞ்சி ஒரு துண்டு தோலை நீக்கி தட்டி சேர்த்துக்கிட்டேன். அது ஒரு வாட்டி போட்டு வதக்கினதுக்கப்புறமா ஒரு கை ஃபுல்லாக அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு 2 நிமிஷம் இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு தக்காளியை வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்குற கேப்பில் நான் போய் இலையை கழுவிட்டு, கையை வச்சு கழுவ முடியாது, முள் இருக்கும், அதனால் விஸ்க் வச்சு நான் கழுவிட்டு கொஞ்சமாக இலையை எடுத்து இந்த மாதிரி ஒரு உரலில் வச்சு இடித்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி இடித்து சேர்க்கும் போது நல்லா ஈஸியாக அதோட எசன்ஸும் இறங்கிடும். அதே மாதிரி இந்த முள்ளும் வந்து நசுங்கிடும். இந்த மாதிரி எல்லா இலையும் இடித்து வச்சுக்கலாம். இந்த பக்கம் வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. கூடவே ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் மிளகும் ஜீரகமும் இடித்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஆட் பண்ணி அந்த மசாலா கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கிறேன். இது கூடவே நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா தூதுவளை இலை, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா ஒரு வாட்டி வதக்கிக்கலாம். இடித்து வச்சுருக்கிறதுனா நல்லா எசன்ஸ் சீக்கிரமாக இறங்கிடும். அதோட வாசனை நம்மளுக்கு வந்து வதக்கும் போதே நல்லா கிடச்சிரும். ஒரு 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா இந்த சூப்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள். காரத்துக்கு இது ஆப்ஷனல் தான், மிளகாய் தூள் நீங்கள் சேர்க்காம கூட இருக்கலாம், நீங்கள் பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இது ஒரு 5 நிமிஷம் போதுங்க. மூடி வச்சு குக் பண்ணால் கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா கொதின்னு வரும். இதை இறக்க போகிற சமயத்தில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம மிளகுத்தூள் சேர்த்து இறக்கணுன்னா நல்லா அருமையாக இருக்கும். இந்த தூதுவளையை சூப்பு வச்சு சாப்பிட்றதுனால நம்ம சளியெல்லாம் வந்து கரைஞ்சி மூக்கு வலியாவோ இல்லைனா நம்மளோட மோஷன்லேயோ சளி போயிடுங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாள்பட்ட சளியும் சீக்கிரமாக குணமாயிடும். வேறு என்னங்க, அடுத்த வீடியோ தான். மீண்டும் உங்களை வேறு வீடியோவில் பார்க்குறேன். அன்டில் தென் பாய். நம்ம சேனல் நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டன் அழுத்திடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். தேங்க்யூ.